அனைவருக்கும் வணக்கம். நான் உஷா S2 பவர் மிஷின் வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னே நான் சின்ன மிஷின் தான் வச்சுருந்தேன். இப்போ நான் பவர் மிஷின் வாங்கியிருக்கேன். இது எனக்கு நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இங்கே ஒரு பட்டன், ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்துட்டு பவர் ஆன் ஆகிடுது. அப்புறம் பிஎஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இது லைட்டு. இது நம்ம ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த லைட்டு இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, நான் இதை ஒவ்வொன்றா அமுத்தும் போது அங்கே சேஞ்ச் ஆகும். டிம்மு 3 விதமாக ஆஃப் ஆகிடுச்சிங்களா. இப்போ திருப்ப நான் ஆன் பண்ணால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரைட்னஸ் அதிகமாகும். திருப்ப அதே அமுத்தினோம்னா ஆஃப் ஆகிடும். அப்புறம் இது நம்ம ஊசி நம்ம எவ்வளோ கேப் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம். நான் 2ல் வச்சுருக்கேன். நம்ம அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இது அப்படியே பேக்கு மிஷின் நம்ம அடிக்கும்போது, பேக் அடிக்கும்போது இது யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கீழே இந்த ஃபுட் கொடுத்துருக்காங்க. இது தூக்கணும், இது அமுத்துனா, இது காலே நம்ம அமுத்துனா இப்படி தூக்கும். இது நம்ம இதுக்கு முன்னே பின்னாடி இருக்கும், இங்கே இருக்கும் தூக்குற மாதிரி. இப்போ இங்கே இந்த மிஷினுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இது காலில் நம்ம அமுத்தினோம்னா அங்கே ஃபுட்டு தூக்கும். அப்புறம் கீழே ஆயில் இது. இதில் இன்னொன்று என்னென்னா, இப்போ இதில் 2 கொடுத்துருக்காங்க. ஒன்று நம்ம என்ன ப்ளவுஸ் தைக்கிறோமோ அது போட்டுக்கலாம். இன்னொன்று இதை போட்டிங்கன்னா இதாக கூட கனெக்ட் பண்ணிவிட்டு பாபின் இதில் சுற்றிட்டு இப்படி லாக் பண்ணிட்டோம்னா பாபின் சுற்றிக்கும். நம்ம தைக்கும்போதே வேறு இது தைக்கும்போதே நம்ம இதுலேயே நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா சைட் பை சைடாக நம்மளுக்கு பாபின் நூல் சுற்றிக்கும். தேவையான அளவு நம்ம வேண்ட அளவு சுற்றிட்டு இதில் கட் பண்ணிக்கலாம். இப்படி நூல் இப்படி இழுத்தோம்னா கட் ஆகிடும். அதுக்கப்புறம் அவங்களே மேனுவல் புக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா அதெல்லாம் நம்ம இந்த இதில் பார்த்து நம்ம சரி பண்ணிக்கலாம். அப்புறம் எரர், இந்த பவரில் இங்கே எரர் வந்துச்சுன்னா அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. இப்போ இதே எரர் வந்ததுன்னா அவங்களே என்னென்ன பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எரர் 4 காமிச்சுன்னா எரர் 5, எரர் 6, எரர் 7, 8 அந்த மாதிரி காமிச்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னு இங்கே அவங்க கொடுத்துருக்காங்க. அப்புறம் எது இந்த லைட்டுக்கு என்னென்ன சுவிட்சு எதுன்ட்டு அதையும் கொடுத்துருக்காங்க. பீனா என்ன, எஸ்னா என்ன, அந்த லைட்டு அப்படின்ட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த சைடில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ், இந்த ஸ்க்ரூவும் அவங்க இதிலே வந்தது. 3 ஸ்க்ரூ, சின்னது பெருசு, அதோட பெருசு. அப்புறம் இது ஊசி நான் வாங்கினேன். இந்த பாபின் தான். இன்னொரு விஷயம், இப்போ சின்ன மிஷினோட பாபின் இதுக்கு செட் ஆகாது. இதனுடைய பாபினே போட்டால் தான் அதுக்கு செட் ஆகும். மோஸ்ட்லி இதனுடைய பாபினே நம்ம போட்டு நம்ம யூஸ் பண்ணால் தான் மிஷின் கொஞ்சம் நல்லா கண்டிஷனில் வரும். சில பேர் சின்ன மிஷினோட பாபின் இதில் போட்டு யூஸ் பண்ணுவாங்க, அது போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதுக்கு ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஃப்யூச்சரில் கொஞ்சம் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா இப்போதைக்கு மிஷின் மட்டும் வாங்கியிருக்கேன். ஸ்டெபிளைசர் வாங்கி அதுக்கப்புறம் அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ஸ்டெபிளைசர் வாங்கினா நம்ம கரண்ட்டு ஓவர்லோடோ ஏதாவது வந்தால் மிஷினோட போர்டு அஃபெக்ட் ஆகும். அதனால்
ஸ்டெபிளைசர் போட்டால் அந்த ப்ராப்ளம் எதுவும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து ஃபஸ்ட்டு நான் சின்ன மிஷின்லேருந்து சடனாக வந்து நான் வந்து பவர் மிஷின் வாங்கியிருக்கேன். அதாவது பெடல் சின்ன மிஷின்னா நம்ம அழுத்தி காலில் அமுக்கணும். அது ஓரளவுக்கு மெதுவாக தான் போகும். நான் வந்து அதில் மோட்ரு இதுவரையிலும் யூஸ் பண்ணலை. இப்போ தான் இந்த பவர் மிஷின் வாங்கினதுனால எனக்கு ஃபஸ்ட்டு நான் தைக்கும்போது ஸ்பீடு வந்து எனக்கு அவ்வளோவா கொஞ்சம் பயமாக இருந்தது. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, ஒரு சாதா துணியை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு 2 கொஞ்சம் அடிச்சுட்டு, அதுக்கப்புறம் அப்படி இல்லைன்னா ஒரு பில்லோ தைக்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன இது அதெல்லாம் நீங்கள் தைச்சி பழகிட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் ப்ளவுஸு வந்து மற்ற ட்ரெஸ்ஸுங்கெலாம் நீங்கள் நார்மலாக அந்த ஸ்பீடு வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், பழகிக்கலாம். நான் வந்து எனக்கு எவ்வளோ ஸ்பீடு வேணுமோ நான் அவ்வளோ வச்சுருக்கேன். 1500 வச்சுருக்கேன். வேணும்னாலும் நம்ம ஏற்றிக்கலாம். இல்லை வேணான்னா இந்த மைனஸ் அமுத்தி நம்ம குறைச்சிக்கலாம். நம்ம எவ்வளோ வேணுமோ நம்ம வச்சுக்கலாம் அந்த ஸ்பீடு. நம்ம இஷ்டம். நான் இப்போதைக்கு நான் 1500 வச்சுருக்கேன். கொஞ்சம் பழகின பிறகு நம்ம ஸ்பீடு ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 1500 வச்சுருக்கேன். இந்த மிஷின் வாங்கினதுக்கு காரணம் இன்னும் நிறைய பவர் மிஷின் இருக்குது. ஏன் நான் உஷா வாங்கினேன்னா, இது வந்து நம்ம ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா கஸ்டமர்ஸ் கேர் உஷா ஃப்ரீ ஹெல்ப் லைன்ஸ் இருக்குங்களா, உஷா கம்பெனிக்கே நாங்கள் ஃபோன் பண்ணி நம்ம சொன்னோம்னா அவங்களே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு போவாங்கன்னு அப்படின்னு நாங்கள் வாங்கின கடைக்காரர் சொன்னாங்க. சரி அதுவும் கொஞ்சம் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு தான் நான் இது வாங்கினேன். மோஸ்ட்லி ரிப்பேர் வராது அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, எனக்கு இந்த மிஷின் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி, எனக்கு உஷா வந்து எனக்கு இது கரெக்டாக இருக்குது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.